நீருக்குள் தங்காது காற்று, நெஞ்சத்தில் தூங்காது காதல். இளைஞனே, போர்க்களத்து புறமுதுகால் உனக்கு பெயர் கோழை மட்டுமே. காதல் சொல்ல பயந்தால் இப்புவி வாழ்வு சொப்பனத்தில் மட்டும். உயிர் நிலைக்க இதயம் துடிக்கிறதே, அதை இயக்குவது எதுவென ஆய்ந்ததுண்டோ? காதல்தான். ஒன்று தெரியுமா? உடற்செல்லின் நியூக்ளியஸும் காதல் உணர்வில்தான் கடமையாற்றும். காதல் இது கண்ணுக்கு புலப்படாத செல்லுக்குள் தாஜ்மஹால் கட்டும். ஈரிடலுக்கு இடையில் இதயம் என்னும் துறைமுகத்திற்கு பாலம் போடும். அங்கே அன்பு சரக்கு பரிமாறப்படும். காதல் ஓரறிவு இயற்கையோடு ஓருயிராய் இணையச் செல்லும். ஆம், உனக்கெதிரே ஊறும் எறும்பை காற்று இடையூறு செய்வதால் கலங்குவாய். நீரில் தத்தளிக்கும் பூச்சிகளை கரை சேர்த்து மகிழ்வாய். என்பிலா உயிரதனை துன்புறுத்தும் வெயிலதனை வெறுப்பாய். நாயோடு நற்பழக்கம் அந்நாளில். இலையுதிர்க்கும் மரத்திற்கு ஆறுதல் சொல்வாய். அதன் வசந்த காலத்திற்கு நீயும் ஆனந்தம் கொள்வாய். நேற்று குழந்தையாய் தாயை காதலித்தவன் நீ இனி இளைஞனாய் தலைவியை காதலிப்பாய். நாளை தகப்பனாய் பிள்ளைகளை காதலித்து பராமரிப்பாய். புரிந்ததா மானுடமே, நீ பிறந்ததே காதலிக்கத்தான் என்று. சிறு பிள்ளையின் அடையாளம் விளையாட்டு, முதுமையின் அடையாளம் பொக்கையோடு வழுக்கை, இளமைக்கு அடையாளம் காதல்தானே. இங்கு விளையாட்டு ரசிக்கப்படும், கிழவின் உளறலும் ரசிக்கப்படும். ஆனால் இளமை காதல் மட்டும் நசுக்கப்படும். இது என்ன நியாயம்? கணக்கெடுத்தால் பேருக்கு வாழ்வோர் இப்புவி ஊருக்குள் ஏகம். இங்கு விரக்தியில் எத்தனையோ வாழ்க்கை. மனம் வளர்த்திட்ட காதல் பயிர் மாடுகளுக்கு தீவனங்களாய், தடைப்பட்ட காதலுக்கு தற்கொலைகள் பதிலாய், எழில் கொண்ட சுற்றுலாத்தலங்கள் தற்கொலை சடலங்கள் தூங்கும் கலங்களாய். மானுடமே, இயற்கை வாழ்க்கை இனிமேலும் எந்திரமாக வேண்டாம். உள்ளத்தில் ஊற்றெடுக்கும் காதலுக்கு மடைபூட்ட வேண்டாம். இதய நிலத்தில் களையெடுத்து அங்கே காதல் பயிரை செழியுறச் செய்வோம். அந்த அன்பின் பலத்தில் உலகை ஆளுகை செய்வோம். ஏனெனில் நாம் பிறந்ததே காதலிக்கத்தான், காதலுக்குத்தான். புரிந்ததா மானுடமே, நீ பிறந்ததே காதலிக்கத்தான், காதலுக்கு. நாம் பிறந்தது என்ற கவிதை தொகுப்பிலிருந்து உலக காதலர் தினமான பிப்ரவரி 14 இந்த கவிதையை மௌன நெஞ்சம் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து இத்தகைய அருமையான வரிகள் இடம்பெற்றுள்ளன. நன்றி.